हरि गिरिधारी भजन हरो, हरि शरण कमल ध्यान हरो, मुरली माधव सेवा करो, प्रभु चरण कमल ध्यान हरो, राधा माधव सेवा करो, हरि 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 स्मरण हरो। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माताजी प्रभुजी, हरे कृष्णा। हरे हरे कृष्ण कृष्ण माताजी। माताजी। हरे कृष्णा प्रभुजी. என்ன பாட்டு இப்ப நீங்க பிராக்டிஸ் பண்ணது? நம்ம வந்து அனுப்பின பாட்டு தானா? ஆமா மாதாஜி, லெவல் 1 பாட்டு மாதாஜி. லெவல் 1ல ஜெயராதா மாதவ பாட்டு மட்டும் தானே இருக்கு, வேற எதுவும் இருக்குங்களா? இல்ல மாதாஜி, ஜெயராதா மாதா பாட்டே இல்ல. நீங்க அனுப்பின கூகுள் ஃபார்ம்ல வேற பாட்டெல்லாம் இருக்கு. என்னப்பா சொல்றீங்க? அப்படியா? அதுல இருந்து தான் மாதாஜி படிச்சோம் இப்ப. ஓஹோ, நான் ஒரு தடவை செக் பண்றேன் மாதாஜி. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆனா நம்ம வந்து ஜெயராதா மாதவ பாட்டு தான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல்னு சொன்னாங்க. நான் ஒரு தடவை செக் பண்றேன். அது நமக்கு பாடிட்டோம். பாடிட்டீங்களா? ஓகே. என்ன நம்ம ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கம்மியாயிட்டே போற மாதிரி இல்ல மாதாஜி? எதனா ப்ராப்ளமா என்ன? இதை எப்படி ரெக்டிஃபை பண்றது? நமக்கு தான் அதிகமா இருந்தாங்க, அப்படியே கம்மியாயிட்டே போற மாதிரி இருக்கு. இப்ப இன்னும் செகண்ட்ல உங்களுக்கு கம்மியா தான் வராங்க மாதாஜி. 12 16 ஜாஸ்தியா வந்திருக்காங்க இன்னைக்கு மாதாஜி. 3 PM பாருங்க, 30 இருக்காங்க மாதாஜி. 3. ஆமா, அதான் சொல்றேன், 3 PM 30 இருக்காங்க. ஓகே, நம்மளோட ஷெட்யூல் படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம 3rd அத்தியாயம் வரைக்கும் முடிச்சிருக்கோம். 3 நாள் பின்தங்கி இருக்கோம் நம்ம. ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஓகே, பிரணத்தை எல்லாம் வாசிச்சிட்டீங்களா எல்லாரும்? வாசிச்சு மாதாஜி. வாசிச்சிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 3 பார்க்க போகின்றோம். இன்னைக்கு லெவல் 2 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இந்த அத்தியாயத்தோட பெயர் கர்ம யோகம். யோகம் அப்படின்னாலே பக்தனையும் பகவானையும் இணைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் வந்து யோகம் அப்படின்னு பாக்குறோம். எப்படி நாம் செய்யக்கூடிய செயல்கள், கர்மம் அப்படின்னாலே செயல்கள் இல்லையா? நாம் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி பகவானோட நம்மளை இணைக்கும் அப்படின்றத பத்தி நாம இந்த அத்தியாயத்தில் தெரிஞ்சுக்க போறோம். நேத்திக்கு நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா சாங்கிய யோகம் அப்படின்றத பார்த்தோம். முதல் அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து ரொம்ப மனம் கலங்கி இருக்கார், போரிட மாட்டேன்னு சொல்றார். அத்தனை காரணங்களுக்கும் பகவான் வந்து தெளிவு கொடுக்கின்றார் 2வது அத்தியாயத்துல அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இந்த அத்தியாயத்துல 3வது அத்தியாயத்துல செயல்களை செய்வது சிறந்ததா அல்லது செய்யாமல் இருப்பது சிறந்ததா, துரத்தல் அப்படின்னு சொல்றார் கேக்குறார் அர்ஜுனன். ஏகம் வத, எதையாவது ஒண்ணு சொல்லுங்கோ அப்படிங்கிறார். நிஷ்காம கர்ம யோகம் என்பது என்ன? அது ஞான யோகத்தை விட உயர்ந்ததா? கர்ம காண்டம், கர்ம யோகிகள் யாரு? அது போல அப்போ கிருஷ்ணர் சொல்றாங்க எல்லாருக்கும் வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்னு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் சொல்ற, நான் ஒரு பாவ செயல் செய்யாம இருக்கணும்னு நினைச்சா கூட எனக்கு வந்து ஏன் வந்து அந்த செயல்களை வந்து நான் ஈடுபடுத்தப்படுறேன், எது வந்து எனக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லி கேக்குறார். ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். நான் எடுத்தது லெவல் 3 தானே? எடுத்தாச்சு மாதாஜி. நேத்து எடுக்கல இல்லையே பிரபு, செகண்ட் சாப்டர் தான் ஃபினிஷ் பண்ணிருக்கோம். பாப்போம். ஓகே, சோ நம்ம இந்த இது நம்ம லெவல் 1ல பார்த்திருப்போம், அதனால உங்களுக்கு தோணும். ஐம்புலன்கள் அப்படின்னு பாக்குறோம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்புலன்களும் ஒரு திசைக்கு நம்மளை இழுக்கின்றது. அத ஒரு கடிவாளம் போல கட்டி இழுப்பது எதுன்னா மனம். அதை பிடிச்சுட்டு இருக்கிறது யாரு அப்படின்னாக்க இந்த புத்தி. அந்த வண்டியில யாரு பிரயாணம் பண்றாங்கன்னா இந்த ஆத்மா. சோ இந்த உடலாகப்பட்ட இந்த வாகனத்துல ஆத்மா உள்ள இருக்கு. சோ ஐம்புலன்களும் நம்மள ஒரு திசைக்கு இழுக்கின்றது. அதை வந்து ஸ்ரத்தையா ஒரு வழியில நிதானமா கொண்டு செலுத்துறது வந்து மனம். அதுக்கும் மேற்பட்டது வந்து புத்தி அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, ஸோ மேக்சிமம் இன்னைக்கு எவ்வளவு ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இன்னைக்கும் உங்களை வந்து நான் ஸ்லோகம் வாசிக்க விட போறது இல்லை, டைம் இல்லாத காரணத்தினால மன்னிக்கணும். முதல் பதம்,
ஜாயசி சேத் கர்மனஸ்தே மதா புத்தர் ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது அப்படின்னா இந்த கோரமான போர்ல தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? அப்படி அவர் சொன்னார் இல்லையா, கடமைகளை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு, அதுல வரக்கூடிய பலன்களை பத்தி கருதுவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லைன்றார். அப்ப பலன்களை எதிர்பார்க்காம, பலன் நோக்கு செயல்கள், பலன்களை எதிர்பார்க்காம செயல்களை செய்யறதை விட ஞானம் சிறந்ததுன்னு சொல்றீங்களே, அப்ப இந்த போரின் மூலமாக எனக்கு பலனை எதிர்பார்த்து தானே நான் போர் புரியறேன், ஆனா என்னை ஏன் நீங்க பலவந்தமாக ஈடுபடுத்துறீங்க, இதை விட ஞான யோகம் சிறந்தது இல்லையா அப்படின்னு கேட்கிறார். व्यामेश्वेन वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत्येकं वद निश्चित्य येन श्रेयो अहम् आप्नुयाम्. ரெண்டு வழியிலையும் ஒரே மாதிரி சொல்றீங்க, உங்களோட அறிவுரையெல்லாம் எனக்கு திருப்பி புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது அப்படின்றத முடிவாக கூறுங்கள் அப்படின்றார். சோ இங்க இரண்டாவது ஸ்கந்தத்திலே நம்ம பார்த்தோம், சாரி 2வது அத்தியாயத்திலே பார்த்தோம், 47வது பத்துல கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேதோர்போர் மாதே சங்கோஸ்த்வ அகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட செயலை செய்யறதுக்கு மட்டும்தான் ஹரே உனக்கு கிருஷ்ணா அதிகாரம் மாதாஜி, இருக்கு. சாரி சொல்லுங்க. இன்டரப்ட் பண்றதுக்கு. ஸ்கிரீன் ஷேர் ஆகலன்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன் ஷேர் ஆகலையா? ஆமா, மாதாஜி மாதாஜி உங்க ஃபேஸ் மட்டும் தான் வருது. ஃபேஸ் வருதுங்களா? நான் ஸ்கிரீன் ஆமா ஷேர் பண்ண. மாதாஜி, ஓகே ஓகே, தேங்க்யூ screen மாதாஜி. வரல மாதாஜி. ஓ தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. அட்லீஸ்ட் இப்ப நீங்க சொன்னதுனால தான் எனக்கு தெரிஞ்சது. இப்ப பாருங்க, தெரியுதா? வருது மாதாஜி. ஓகே, தெரியுது தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க நம்ம பாக்குறோம், இந்த அத்தியாயத்துல இந்த பதத்துல பகவான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு, அதனோட பலன்களின் விளைவுகள் மேல பற்று வைக்க கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காரு இல்லையா? சோ அதுதான் இங்க அவர் சொல்றாரு. அப்படின்னா இந்த செயல்களை, இந்த போர் புரியறதுனால எனக்கு பலன்களை எதிர்பார்த்து தானே போர் புரியணும் மாதிரி இருக்கு, நீங்க ஏன் இதுல பலவந்தமாக ஈடுபடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். சோ அததான் சொல்றார், ஏக்கம் வத, ரெண்டு செயலே ஒரே மாதிரி சொல்றீங்க, அதனால எனக்கு ஒரு குழப்பமாக இருக்கின்றது அப்படின்றத கேட்கிறார். லோகேஸ்மின் பீவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானத ஞான யோகேன சாங்கியானாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்று அர்ஜுனனே, இரு வகையான மனிதர்கள் தன்னுணர்வுக்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தூண்டினாலும் தன்னுணர்வை அடைய முடியும். நான் உங்ககிட்ட ஏற்கனவே 2 பேரை பத்தி சொல்லியிருக்கேன்ப்பா. ஒருத்தவங்க சாங்கிய தத்துவ சிந்தனைகளால, நான் ஒரு ஜீவாத்மா. அடுத்த வகையானவர்கள் என்ன பண்றாங்க, என்ன நிலை எடுத்தாலும் பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை நோக்கம் இருக்கக்கூடிய 2 பேர். 2 பேருமே என்னை அடைவார்கள் அப்படின்றத இங்க பாக்குறோம். சோ இங்க பாக்குறோம், இந்த சாங்கிய தத்துவத்துல ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு நாம யாரு, நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்னு அந்த ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு ஞானிகளாக இருக்கக்கூடியவங்களும் என்னதான் அடையறாங்க. அதே சமயத்துல குரு சீட பரம்பரையின் மூலமாக பக்தி தொண்டை செய்யக்கூடியவங்களும் என்னை அடைகின்றார்கள் அப்படின்றத சொல்றார் இல்லையா? சோ மதமும் தத்துவ ஞானமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. மதம்ன்றதே எதுக்கு அப்படின்னாக்க நம்மளை ஒழுங்குபடுத்துவதற்காக அப்படின்னு பார்க்கிறோம். அந்த மதத்துல என்ன இருக்கு, தத்துவங்களை உள்ளடக்கிய ஞானம் இருக்கின்றது. மதத்தையும் இந்த தத்துவங்களை பிலாசபியும் நம்ம பிரித்து வைக்க முடியாது. தத்துவம் இல்லாத ஒரு மதம் ஒரு மன எழுச்சி, மதமற்ற ஒரு தத்துவம் ஒரு மனக்கற்பனை அப்படின்றத பார்ப்போம். ந கர்மணாம் அநாரம்பான் நைஷ்கர்மிய புருஷோஷ்ணுதே நச்ச சந்நியசனாத்யேவ சித்திம் சமதிகச்சதி. செயல்களிலிருந்து விலகி கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. நான் செயல் செய்யாம இருந்தேன் அப்படின்னாக்கா அதுல இருந்து நான் தான் செயலே செய்யலையே, ஒரு செயல் செய்தாதானே அதுல பலன் கிடைக்கும். நான் தான் எதுவும் செய்யாம அமைதியா இருக்கனே, அப்போ எனக்கு விடுதலை கிடைச்சிடும் நான் நினைச்சேன்னா அது தப்பு. ஏன்னா ஒரு குடும்பத்தில் நமக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு கடமைகள் இருக்கு, அதை நான் செய்யாம இருந்தேன் அப்படின்னாக்கா அதனுடைய விளைவுகள் என்னை தாக்கும். துறவால் மட்டும் பக்குவமடைதல் என்பதும் இயலாததாகும். எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த துறவால் மட்டுமே பக்குவம் அடைதல் அப்படின்றதும் இயலாதது அப்படின்றத இங்க சொல்ற. எந்த ஒரு செயலுக்கும் விளைவு அப்படின்றது இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
சோ பக்குவம் இல்லாத துறவினால் எந்த பலனும் இல்லை. விதிக்கப்பட்ட கடமைகளின் நோக்கம் ஒருவரது இதயத்தை தூய்மைப்படுத்துவது ஆகும். நம்ம வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு பார்க்கிறோம். 4 வருணங்கள் மனித சமுதாயம் ஓய்வு பெறுவதற்கு. அந்த ஒவ்வொருத்தவங்களும் கடமைகள் இருக்கு. அவங்களோட மெயின் நோக்கம் என்னவாக இருக்குன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதாக இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ விதிக்கப்பட்ட கடமைகள் பற்றுதலின்றி செய்து படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றம் அடையவும். சோ நாம இது எனக்கு பகவானுடைய கருணையால கிடைச்சது. சோ இதுல என்ன உயர்வு தாழ்வு வந்தாலும் அது அவருக்கே சமர்ப்பணம். அந்த பாவத்துல இருக்கும்போது நாம ஆன்மீக முன்னேற்றம் அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. நஹி கஷ்டிச்சனமபி ஜாது துஷ்டத்ய கர்ம கிருத் காரியத்தே ஹ்யவக்ஷ கர்ம சர்வ பிரகிருதி ஜெயர்குணை. பௌதிக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமில்லை. அணு கூட பாத்தீங்கன்னா எப்பவும் அணுவும் அசைஞ்சிட்டே இருக்கு. எந்த செயலும் செய்யாம அப்படியே இருக்கிறதுன்றது எதுவுமே கிடையாது. அதாவது நம்ம 15வது அத்தியாயத்துல பார்ப்போம், புருஷோத்தம யோகத்துல. இந்த ஜட உலகம் இருக்கு இல்லையா, பிரபஞ்சத்தை நான்கு பங்கா பிரிச்சோம் அப்படின்னாக்கா, இந்த பௌதீக லோகம் பாக்குறமே இது ஒரு பங்கு மட்டும்தான். இதை விட 3 மடங்கு ஆன்மீக உலகம் மிக பெரியது அப்படின்னு பார்க்கணும். அங்க பகவான் மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சினால, அவர் மேல நமக்கு ஏற்பட்ட ஒரு சிறு பொறாமையினால, அவரை போலவே நானும் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அவரை போலவே எனக்கும் எல்லாரும் மரியாதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுனால அவர் என்ன பண்ணிருக்கார், கருணையோட நமக்கு இந்த பௌதீக உலகத்தை, ஜட உலகத்தை படைச்சு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உன்னோட ஆசையை நம்ம நினைச்சதுனாலதானே இங்க வந்திருக்கோம், உன்னோட ஆசையை நிறைவேற்றிட்டு மீண்டும் வா அப்படின்னு. எப்படி ஒரு உடல் இருக்கு அப்படின்னாக்கா, அதுல இருந்து கை தனியா போயிடுச்சு அப்படின்னாக்கா, அந்த கைக்கு ஏதாவது ஒரு மதிப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா இல்ல. அது போல நாமெல்லாம் பகவானுடைய ஒரு அங்கம். அவருடைய நினைவு இல்லாம இருந்தோம் அப்படின்னாக்கா, அவருடைய உணர்வு இல்லாம இருந்தோம் அப்படின்னாக்கா, நாமளும் வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். அது போல இந்த பௌதீக உலகத்துன்னு வந்துட்டாலே அதுக்குன்னு அந்த குணங்கள் இருக்கு. எப்படி உப்புனா ஒவ்வொருக்கும், அது போல மாங்காய் புளிக்கிறது, அந்த மாதிரிலாம் பாக்குறோம் இல்லையா. இதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, ஒரு குணம் இருக்கு இல்லையா. அது போல இந்த பௌதீக லோகத்துக்கு பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். சோ இந்த குணங்களுக்கு உள்ளாரதான் நம்ம இருக்கோம். இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல. இந்த குணங்களுக்கு உள்ளாரதான் நம்ம அகப்பட்டு இருக்கோம். இந்த 3 குணங்களை நம்ம உள்ளுக்குள்ளார இது பண்ணி பார்த்தோம்னா 81 விதமான குணங்களை நம்ம வெளிப்படுத்துறோம். அதனால யாருமே சுதந்திரமானவன்னு சொல்ல முடியாது. இந்த 3 குணத்துக்கும் அப்பாற்பட்ட ஒருத்தர் இருக்காரு இல்லையா, தூய பக்தர்களும் பகவானும். விஷ்ணு தத்துவம் அப்படின்னு சொல்றோம். சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறதுனால அவர் மட்டுமே ஸ்வராட், சுதந்திரமானவர். நம்ம இந்த 3 குணத்துக்குள்ள ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். ஏதாவது ஒண்ணு யோசிச்சு பாருங்க. ஒண்ணு டயர்டா இருப்போம், இல்லைன்னா ஒரு உத்வேகமா இருப்போம், இல்லைன்னா சாந்தமா இருக்கும், இல்லைன்னா இது எல்லாம் கலந்த ஒரு கலவையில இருப்போம். ஆனா பகவான் அப்படிப்பட்டவர் இல்ல. அவர் எப்பவும் நித்தியமான ஆனந்தத்துல இருக்கக்கூடியவர். சச்சித் ஆனந்த விக்கிரகா. சோ நமக்கு சுதந்திரம் என்பது இங்க ஒண்ணும் கிடையாது. அதனால நம்ம ஏதாவது சேவை பண்ணிட்டே இருக்கோம். ஒண்ணு ஃபேமிலிக்கு சேவை பண்றோம், அப்படி இல்லைன்னா பகவானுக்கு சேவை பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ ஆத்மா எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். இயக்கம் செயல்படுதல் குணங்களின் அடிப்படையில் நடக்கின்றது. சோ நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, இங்க பாக்குறோம் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டிருக்கார். இந்த 3 குணங்களும் தான் நம்மளை ஆட்டி படைக்கின்றது. அது போல நமக்கு 3 குணங்களின் விளைவு நம்ம கிட்ட இருந்தாலுமே ஏதாவது ஒரு குணம் ரொம்ப பிரிடாமினண்டா இருக்கும். சிலர் பாத்தீங்கன்னா என்னதான் நீங்க எது பண்ணாலும் அப்படியே டல்லா தான் இருப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய உத்வேகத்துக்கு ஒரு அளவே இருக்காது, எப்பவுமே ஆக்டிவா இருப்பாங்க. இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு அவங்களுடைய எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சோ இந்த இயக்கம் பாத்தீங்கன்னா நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விதம் எப்படி இருக்கு, நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா இந்த 3 குணங்களோட அடிப்படையில இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஆத்மான்றது எப்பொழுதுமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், இயங்கி கொண்டிருப்பதாக இருக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அவர் சொல்றார், நம்ம தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கின்றேன், என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகத்திற்கு கொண்டு வருமா அல்லது கிருஷ்ணருக்கு அருகில் இட்டு செல்லுமா என்பது கேள்வி. நம்ம தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கின்றோம். ஆனா எப்படி, என்ன பாவத்துல இயங்கி கொண்டிருக்கின்றோம்,
ஸ்ரீ கிருஷ்ணருக்காக பக்தி தொண்டு அந்த மாதிரி ஒரு ஆன்மீகமா போயிட்டோம் அப்படின்னா பௌதீகமாக நான் முன்னேறணும், என்னோட ஃபேமிலி நல்லா இருக்கணும், அதனால யாருக்கு வேணா நான் என்ன வேணா பண்ணலான்ற ஒரு பாவத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த பௌதீக பந்தத்துக்கு ஆட்கொள்ளப்படும். இந்த இந்த ஜென்மத்துல நான் இன்னொருத்தவங்கள வீழ்த்தி விட்டு அவங்க இருக்க வேண்டிய இடத்துல நான் மேல உயர்ந்துட்டேன் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அவங்க எனக்கு வந்து ஒரு பாஸா வந்து இருப்பாங்கன்றத பாக்குறோம். அதனால நம்மளுடைய இயக்கத்தை நிறுத்த முடியாது. அதை எப்படி நம்ம எடுத்து செல்லலாம் அப்படின்னாக்கா ஆன்மீக ஞானத்தில் எடுத்து செல்ல முடியும் அப்படின்றத பாக்குறோம். சோ எப்பவுமே கிருஷ்ணருக்கு பகவான் சொல்லியிருக்காரு இல்லையா, பகவானுடைய வாக்கு நம்மளுடைய வாக்குதான் பிறழும். பகவானே சொல்லியிருக்கார், மரணிக்கும் தருவாயிலும் என்னுடைய செயல்கள் திவ்யமானது என்று எவனொருவன் என்னை மட்டுமே நினைத்து உயிர் விடுகின்றானோ அவன் மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் பிறப்பதே இல்லைன்னு சொல்லியிருக்கார். சோ நம்ம எப்பொழுதுமே பக்தி தொண்டே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா மரணிக்கும் தருவாயிலும் அதே பக்தி உணர்விலே தான் இருப்போம். அதனால பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம் செல்கின்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 6வது ஸ்லோகம். கர்மேந்திரியாணி சத்யம் ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாச்சார சவுச்சியதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்பப் பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். சோ இங்க நம்ம பிக்சர்ல பார்க்கும்போது என்ன தெரியுது? போன் பேசுறாரு, சிகரெட் அடிக்கிறாரு. வேற அவரை பார்த்தா எப்படி தெரியுது? அவர் வந்து நம்ம இது சொல்லுவோம் மாதாஜி, மாதிரி இருக்கார், சித்தர் மாதிரி சாது மாதிரி மாலை போட்டு இருக்காரு, கமண்டல மாதிரி வச்சுட்டு இருக்காரு. அதே சமயத்துல மற்ற பௌதிகமான விஷயங்களும் இருக்கு. எஸ். சோ இங்க நான் வந்து வெளிப்புறத்துக்கு நான் வந்து பக்தி பண்றேன் அப்படின்னு காட்டிட்டு ஆனா மனசை வந்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னாக்கா அவங்க வந்து முட்டாளாக்கிறாங்க. அவங்கள மட்டும் இல்ல, எல்லாரையுமே முட்டாளாக்கிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு போலியானவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அதே சமயத்துல இங்க பாக்குறீங்கன்னா அரசர் ஜெகநாத்புரியோட அரசர் வந்து பாத்தீங்கன்னா இந்திரத்யும்னன் அவருடைய பரம்பரை எல்லாமே வந்து தேரோட்டம் நடக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அங்க முன்னாடி அந்த ஜெகநாதர் வர்றதுக்காக அந்த இடத்த வீதியை வந்து கூட்டிக்கிட்டே போவாங்களாம், பெருக்கிக்கிட்டே போவாங்களாம். சோ அவங்க என்ன உயர்ந்த நிலையில ஒரு அரசனாக இருந்தாலுமே கூட அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக நான் செய்யற பக்தி அப்படின்ற அந்த ஒரு ஒரு பாவத்துல இருக்காங்க. சேவை பண்றாங்க. சோ இது வந்து ஒரு நேர்மையான நபருடைய செயல். மனதால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து பற்றுதல் இல்லாமல் கர்ம யோகத்தை தொடங்கினால் அவன் வந்து உயர்ந்த நிலையை அடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நாம வந்து நம்மளுடைய புலன்களை இந்த கலியுகத்தில் கட்டுப்படுத்தவே முடியாது. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுத்தணும். இப்ப உங்கள நிறைய பேருக்கு வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா குமுதரவி மாதாஜி வந்து எல்லா கிளாஸ்லயும் போறாங்க. அவங்க நினைச்சிருந்தா வேற எதுக்கு கூட போயிருந்திருக்கலாம். வேற சங்கத்தின் மூலமாகவோ வேற டெலிவிஷன் மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. விழுறதுக்கு நமக்கு வந்து இந்த கலியுகத்துல வந்து இதா இல்ல பஞ்சமா என்ன? ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்கள மட்டும் சொல்ல நிறைய பக்தர்கள் நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா நான் ஸ்டூடெண்டா இருக்கும்போது ஜானகிராமன் பிரபுன்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க வந்துட்டே என்னோட L3 கிளாஸ். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் வந்துகிட்டே இருக்காங்க. சோ நமக்கு கிடைக்கிற அந்த கொஞ்ச நெஞ்ச டைம் கூட என்ன பண்றாங்க பக்தியில. ஏன்னா அவங்க உணர்ந்துட்டாங்க, அவ்வளவுதான் நம்மளுடைய இந்த பிறப்பிலேயே இந்த சங்கிலியை முடிக்கணும் அப்படின்னாக்கா எனக்கு கிடைக்கிற நேரத்தை நம்ம கிட்ட இருக்கிறதுலே மிகவும் உயர்ந்தது எது அப்படின்னாக்கா நேரம் தான். ஏன்னா இப்ப செல்வம் கூட இப்ப வந்து தங்கெல்லாம் கூட இல்ல அப்படின்னாக்கா உழைச்சோ இல்ல வேற ஏதோ பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். ஆனா இந்த போன நேரத்தை நம்ம திருப்பி வாங்கவே முடியாது. சோ அந்த உயர்ந்த நேரத்தை பகவானுடைய பக்தி தொண்டில் நாம ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இது வரைக்கும் என்ன பார்த்தோம், கடமைகளை பற்று இல்லாம செய்யணும். செயற்கையான துறவு வந்து இங்க கண்டிக்கப்படுகின்றது. வெளிப்புறத்துல வந்து நான் ஒரு பெரிய துறவி அப்படின்னு காட்டிட்டு உள்ளார மனசு ஃபுல்லா ஒரு அன்பு ஒரு குரோதத்தை வச்சுட்டு இருந்தோம்னா அது வந்து தவறான. இதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இளம் பெண்ணை வந்து ஆஹ் ஒரு ஒரு இளம் பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நதியை கடந்து போகணும். ஒரு முனிவர்களும் இளம் முனிவர்களும் அங்க இருப்பாங்க. அப்புறம் ஒரு சாதாரண மனுஷனும் இருப்பாங்க. அந்த நடந்து இவர் போய் அந்த அம்மாவை கொண்டு போய் விட்டுட்டு வராரு. ஆனா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவன் வந்து கூட போயிருக்கானே அந்த பொண்ணு கூடன்ட்டு இவங்களுடைய மனசு அதை தப்பா நினைச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆனா அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து ஒரு பெரிய ரிஷியோ சாது கிடையாது. சாதாரண ஒரு மனிதன். அவங்களுக்கு ஒரு ஒரு உதவி வேணும், ஒரு பெண் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு ஆணாக உதவி செஞ்சுட்டு வந்துட்டாரு. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதுன்னு சொல்லிட்டு மனசு ஃபுல்லா அதையே சுமந்துட்டே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி செயற்கையான துறவு வந்து கண்டிக்கப்படுகின்றது. ஏமாற்றுக்காரர்கள், போலி மனிதர்கள், மித்யாச்சார அப்படின்னு சொல்லுது. சோ குடும்ப வாழ்வில் இருப்பவர்கள் போலி சன்னியாசியை விட மேலானவர்கள். என்ன ஒரு இது பாருங்க, எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு இல்லையா பிரபுபாதர் பாருங்க. குடும்ப வாழ்வில் இருப்பவர்கள் போலி சன்னியாசியை விட மேலானவர்கள். நான் ஒரு சன்னியாசி அப்படின்னு சொல்லி காட்டிட்டு, நான் ஒரு வந்து பிரம்மச்சாரின்னு காட்டிட்டு, நான் வந்து இந்த பௌதீக இதுல இருக்கிறேன் இல்லையா, அது அந்த அந்த போலித்தனம் என்பது குடும்ப வாழ்வில் நான் ஒன்னு ஒரு கிரகஸ்தன் அப்படின்னு பறைசாற்றி கொண்டு தன்னுடைய கடமையை கிருஷ்ணன் செய்யறானே அவன் வந்து மிகவும் சிறந்தவன் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இங்க துறவி, குடும்பஸ்தர்கள் யாரு உண்மையான சன்னியாசி, உண்மையா அவங்க வந்து வாழ்றாங்க இல்லையா, அவங்கதான் உண்மையான சன்னியாசி. குடும்பஸ்தர்கள் எல்லாரும் முன்னாடியும் கிரகஸ்த தர்மத்தை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். சோ செயற்கையான துறவு வந்து இங்க கண்டிக்கப்படுகின்றது. இதயம் தூய்மை அடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையை ஏற்படுத்தும். ஹரே கிருஷ்ணா. இந்த இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்திலே கதையாக இருக்குது. பிரஜாபதி அப்படின்னாக்கா பிரஜைகளை உருவாக்குறதுக்காக கொண்டு வந்தவங்க. எப்படி வந்து லக்ஷ்மிபதி, லக்ஷ்மியை ஆண்டவர் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா, அது போல பிரஜைகளை உருவாக்குவதற்காக பிரம்மதேவரால படைக்கப்பட்டவங்க பிரஜாபதிகள். அதுல ஒருத்தர் வந்து தட்சன். தட்சன் பார்வதியோட அப்பாவா வர்றாரு இல்லையா தட்சன். அவர் 3 தடவை தட்சனா அவர் வந்து பறக்கிறாருன்றத நம்ம பாக்குறோம். சோ தட்சன் என்ன பண்ணுவாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து 100 மகன்களை பெற்றெடுப்பார். இந்த உலகத்துல பிரஜைகளை உருவாக்கணும், மக்கள் தொகை அதிகப்படுத்தணும்னு. நாரத ரிஷி என்ன பண்ணுவாரு, நாரதரோட சங்கத்துல பகவானுடைய நாமத்தை ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னதுதான் தாமசம். அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பக்தர்கள் ஆயிடுறாங்க. எல்லாரும் சந்நியாசம் துறவு எடுத்துட்டு பகவானோட இதுக்கு போயிடுறாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, என்னடா அது இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அடுத்து 1000 மகன்களை கொண்டு வர்றாரு. அவங்களுக்கும் அதே கதி. அப்ப அவருக்கு கோபம் வருது. நாரத ரிஷிக்கு வந்து சாபம் கொடுக்குறாரு அவர். அவர் சொல்றாரு, அந்த ஒரு பக்குவம் அடையாத நிலையில் அவங்க சந்நியாசை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த மனித சமுதாயம் இன்னும் கஷ்டப்படும். நீ ஏன் இந்த மாதிரி பண்ற? அவங்க ஒரு கிரகஸ்த வாழ்க்கைன்னா என்னன்றத உணர்ந்து விட்டு அதுல இருந்து வெளியில வர்றதுதான் வந்து உண்மையான பக்குவம். அதை அடையாம ஒரு சந்நியாசம் எடுக்கிறதுன்றது வந்து அது வந்து உண்மையான பக்குவம் கிடையாது. அது இல்லாம எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை இந்த பிரஜைகளை உருவாக்கணும். நீ என்னமோ நடுவுல வந்து எல்லாரையும் நீ வந்து பக்தனா மாத்திட்டேன்னா நான் என்னப்பா பண்றதுன்ற மாதிரி அவர் வந்து சாபம் கொடுக்குறாரு. அதனாலதான் என்ன பண்றாரு, அடுத்த இதுல என்ன பண்றாரு, 9 பெண்களை மட்டுமே அவர் வந்து பெத்துக்கிறார். 9 பெண்களை வந்து எடுத்துக்கிறார். இப்ப நீ யாரையுமே இது பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒருத்தவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பார்வதி தேவி, அவங்களுடைய சிவபெருமான், அவங்களோட நடந்த லீலைகள்லாம் நம்ம பார்க்கணும். சோ இங்க அல்டிமேட்டா எதுக்கு பார்க்கணும்னா, இதயம் தூய்மையடையாத நிலையில ஏற்கப்படக்கூடிய சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையை ஏற்படுத்தும். இதே தத்துவத்தை தான் வந்து தட்சன் வந்து பாத்தீங்கன்னா நாரத ரிஷிகிட்ட சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். நியத்தம் குரு கர்மத்வம் கர்ம ஜாயோ ஹய கர்மணः ஷரீர்யாத்ராபிச்சதே ந பிரசித்யேத் அகர்மணः. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்தது. நீ எதுவுமே செய்யாம இருக்கிறதுக்கு உன்னுடைய கடமை நீ செய்ப்பாங்கிறார். செயலின்றி இருப்பதனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. நான் எதுவுமே செய்யாம அமர்ந்துட்டேன் அப்படின்னாக்கா என் உடம்ப பாதுகாக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை கூட என்னால் செய்ய முடியாது. சோ உன்னுடைய தர்மத்தை நீ செய்ய வேண்டும். சோ விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதுன்றது இதையை தூய்மைப்படுத்துறது, சமநிலையில் உள்ள சமூகத்திற்கு வந்து ஒரு தேவைப்பட வேண்டிய ஒரு விஷயம், உடல் ஆரோக்கியத்துக்கும் தேவை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். யஜ்ஞாத்தாத் கர்மணோன்யத்ர லோகோஹயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சரஹ. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டும்தான் நிறைவேற்றப்பட வேண்டும். நம்ம வந்து தேவதேவர்களோட வழிபாடு வேண்டாம். விஷ்ணுன்றவர் யாரு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய, நீங்க ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது நீங்க வந்து கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து ஸ்வயமாக அவதாரம் பண்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவதரிக்கின்றார், மேல இருந்து கீழே இறங்கி வருகின்றார். அவருடைய அவதாரங்கள்ல ஒண்ணுது வந்து புருஷ அவதாரம். அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு தத்துவத்தை பார்க்கிறோம். சோ நம்மளுடைய செயல்கள் எல்லாமே அவருக்கு அர்ப்பணமாக செய்யப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு நம்மள பந்தப்படுத்தும். அவரை தவிர்த்து நம்ம என்ன யோசிச்சாலும் அது பந்தப்படுத்தும். அதனால உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரோட திருப்திக்காக நீ செய்ய வேண்டும்.
இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். யாரு சொல்றது? ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்றார். விஷ்ணுவுக்கு அர்ப்பணமாக நீ வந்து உன்னுடைய செயல்களை செய்யணும். ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி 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 நீங்க செய்யும்போது இந்த பந்தத்துல இருந்து விடுபடுவாய் அப்படின்றது. ஸோ யாகங்கள் செய்வதுடைய நன்மைகள் நம்மளை வந்து எதிர்வினைகள்ல இருந்து விடுதலை கொடுக்கும், வெளிப்புற துன்பங்களில் பாதிக்கப்படாமல் இருக்கும், படிப்படியாக இறையன்பு நிலைக்கு நம்மளை உயர்த்தும். சோ கண்டிப்பாக ஒரு நாள் பகவானுடைய ராஜ்யத்தில் நாம பிரவேசிப்போம். சோ நம்ம வந்து எப்ப என்னுடையது, என்னை ஏன் இவங்க திட்டுறாங்க, நம்ம அதை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஒரு பக்தர், இவங்களை எதுக்கு நம்ம நிந்திக்கணும்னு போயிடுவாங்க. சோ நம்மளுடைய கலியுகத்துக்கு உண்டான யுக தர்மம் என்ன? நாம சங்கீர்த்தனம், நாம யஜ்ஞம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரின்னு பார்க்கணும். சோ இந்த யஜ்ஞங்களை செய்யறதுனால எதிர்வினைகள்ல வரக்கூடிய இதுல இருந்து நாம விடுபடுறோம். வெளிப்புற துன்பங்களால நம்ம பாதிக்கப்படுறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக இறையன்புக்கு உயர்த்தப்படுகின்றோம். பகவானின் ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இப்ப யோகத்தோட ஏணிப்படிகள். மிருக வாழ்க்கையில இருந்து உயரணும். கர்ம காண்டம். என்னது கர்ம காண்டம்? சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த செயல்களை செய்யறது. அதுக்கு அடுத்தது சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம். இது எல்லாத்த விட உயர்ந்தது என்ன அப்படின்னாக்கா பக்தி யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் போனோம்னா நம்ம பார்ப்போம். சஹ யஜ்ஞா பிரஜா ஸ்ருஷ்வா ப்ரோவோச்ச பிரஜாபதி அனேன பிரசவித்யஸ்வம் விஷயத்வம் ஏஷவோஸ்வேஷ்ட காமதுக். படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். முதல்ல இந்த மனு மக்களை உருவாக்குறதுக்காக மனு வந்தார். சோ படைப்பின் ஆரம்பத்துல மனித குலங்களை உருவாக்குறதுக்காக தேவர்களையும் விஷ்ணுவுக்கு தேவையான யாகங்களையும் அதை எப்படி செய்யணும்ன்ற ஞானத்தை பிரஜாபதிக்கு வந்து அனுப்பி கொடுக்குறாங்க. சோ அந்த யாகங்களை செய்யறதுனால நாம சுகமாக இருக்கோம். சோ மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல நாம செயல்களை செய்யறது கர்ம காண்டம் அப்படின்னு பாக்குறோம். நம்மளுடைய விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும்போது படிப்படியாக முன்னேறுகின்றோம். தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்துஹு பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரம் அவாப்ஸ்யத. யாகங்களால மகிழ்ச்சி அடையும் போது நம்ம இந்த இது நம்ம பார்த்தோம் இல்லையா, யாக சக்கரம் அப்படின்னு பாக்குறோம். நேத்தே நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம். பகவான் புருஷ அவதாரத்தின் மூலமாக பிரம்மதேவருக்கோட மனசுல வந்து என்ன அவங்க வந்து வேதங்களை சொல்றார். அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு 4 வர்ணங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 4 வர்ணங்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. யஜ்ஞங்களை செய்யணும். அந்த யஜ்ஞங்களை செய்யறதுனால தேவர்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க. அதனால நமக்கு அவங்களோட கடமை யஜ்ஞம் செய்யறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு பிரதிபலனாக நம்ம என்ன பண்ணணும், மழையை அவங்க கொடுக்கணும். மழையை அவங்க கொடுக்கறதுனால பயிர்கள் விளைவிக்கப்படுகின்றது, பூமி சந்தோஷப்படுறாங்க. அவங்களும் ஒரு தேவதை இல்லையா, அவங்க சந்தோஷப்பட்டு அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய இயற்கையை வெளிப்படுத்துறாங்க. அப்போ அதுல வரக்கூடிய தானியங்களை எடுத்து பிரசாதமாக நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அதை எடுத்துக்கொள்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ யாகங்களால மகிழ்ச்சி அடைகிற தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார்கள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் இருக்கலாம். சோ நாம தேவர்களுக்கு வந்து ஆகுதி கொடுக்கிறோம், அவங்க அதுக்கு பதிலாக நமக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மழையே இல்லைன்னா அங்க என்ன ஒரு கொடுமையாக இருக்கும், வெயிலே இல்லைன்னா அங்க என்ன ஒரு கொடுமை, எதையாவது நம்மளால இது பண்ண முடியுமா? சோ எல்லாமே மிக்ஸ்டரா இருக்கணும்ன்றத நம்ம பாக்குறோம். சோ அதனாலதான் வந்து நம்ம பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீக தேவர்களோட வழிபாடுதெல்லாம் நம்ம இங்க பாக்குறோம். சோ அது வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய தர்மம். அவங்கள திருப்திப்படுத்தும் போது அவங்க நமக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கணும்ன்றது விதிக்கப்பட்டது. இஷ்டான் போகான் ஹி வோ தேவா தாஸ்யந்தே யக்ஞபாவிதாஹ தைதத்தான் அப்ரதாயேப்யோ யோ புங்க்தே ஸ்தேன ஏவ சஹா. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் ஒவ்வொருத்தங்க பாக்குறாங்க இல்லையா,
நம்ம வந்து இந்திரன் அப்படின்னாக்கா நான் நினைச்சேன் இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி இந்திரன்னா இந்திரன், பிரம்மன்னா பிரம்மா அவர்தான் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. அது வந்து ஒரு போஸ்ட். 4வது அத்தியாயத்துல பாக்குறோம் இல்லையா? ஆஹ் முன்னொரு காலத்தில் சூரிய தேவனாக இருந்த விவஸ்வானுக்கு இந்த இந்த ஞானத்தை நான் கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறார். அப்படின்னா அது வந்து ஒரு போஸ்ட். அந்த சூரிய தேவன் அந்த சமயத்துல, அந்த மனுவோட சமயத்துல யாரும் இல்லை அப்படின்னா இவரே வந்து அதுக்கு வந்து போறாரு. அதனாலதான் அவர் வந்து சூரிய நாராயணர் அப்படின்னு பார்க்கணும். சூரிய கோளுக்குள்ளார இருக்கக்கூடிய நாராயணனுக்கு பேரு சூரிய நாராயணன் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இப்ப யாருக்கெல்லாம் அந்தந்த போஸ்டுக்கு எப்படி ஒரு ஒரு காலேஜ் போறோம்னா பிரின்சிபல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தகுந்த ஆட்கள் யாரா வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை நிர்வாகம் பண்றதுக்கு உண்டான பொறுப்பு கொடுக்குறோம் இல்லையா? அது போல வாழ்க்கையோட அந்த ஆஹ் ஆஹ் யாகங்களால சாரி இது எல்லாமே ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 போஸ்ட் அது இந்திரன்றது போஸ்ட். எதுக்கு வந்து அஸ்வமேத யாகம் பண்ணாவோ இல்ல தூய பக்தி பண்ணாலோ உடனே இந்திரன் வந்து பயந்து போய் அவங்களுடைய தவத்தை எல்லாம் கலைக்கிறதுக்காக எல்லா அட்டூழியங்களும் பண்றார். அப்சரஸ் தேவலோக கன்னிகள்லாம் அமுச்சு வைக்கிறார் கீழே. ஏன்? அவங்க தவ வலிமை எடுத்துட்டாங்க. தவம் வலிமை பண்ணி தவத்தால வலிமை கிடைச்சிருச்சு அப்படின்னா என்னை விட உயர்ந்தவங்களா ஆயிடுவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பதவிக்கு அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். நீங்க எப்படி அந்த கோட்டா அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா கவர்மெண்டோடது. அப்போ ஒருத்தவங்க தகுதியானவங்க வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்ம கொடுத்துதான் ஆகணும். அது போல இதெல்லாமே வந்து வெவ்வேறு விதமான அதிகாரிகள் தேவர்கள். சோ பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றார்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்றார். அதனால யஜ்ஞங்கள் செய்யணும். இத்தகைய அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவம் நிச்சயமாக திருடனே அவன். ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு கொடுக்காம தான் மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைச்சு பண்றான் இல்லையா? அவங்க எல்லாம் யாரு? திருடர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படி பார்த்தா அனைத்தின் மூலமும் வந்து பகவான் தான். அவர் கொடுக்கறதுல நம்ம திருப்தி அடையணும். தேவர்கள் யாகங்களோட நோக்கம் மனிதர்களுக்கும் தேவர்களும் ஒத்துழைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணாம நம்மளே அனுபவிக்கணும்னு அப்படின்னாக்கா திருடர்கள், நம்மளும் வந்து திருடர்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்தால் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வதில் ஒத்துழைத்தால் இவை சர்வ மங்களங்களை தரும். நம்ம வந்து சார்ந்திருந்தோம் அப்படின்னாக்கா மங்களங்களை தரும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நாம வீழ்ச்சி அடைவோம். பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள், காற்று, நீர் மற்றும் நமது வசதியான வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் தருகின்றார். உண்மைதானே? பஞ்சபூதங்களை கொடுத்திருக்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்பெல்லாம் ஃபிலிம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அச்சிந்தியமா இருக்கு. நம்மளோட சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கு. பேரலல் வேர்ல்டுன்னு சொல்றாங்க. திடீர்னு வந்து காற்றே இல்லைன்னா எப்படி இருக்கும்? அது பேர் என்ன, மழை வந்து எரிமழையா பொழிஞ்சா எப்படி இருக்கும்? என்னென்னவோ சிந்தனைக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பஞ்சபூதங்கள் நமக்காக படைக்கப்படலை அப்படின்னாக்கா நம்மளோட கதி என்னவாக இருக்கும்? கொஞ்சம் தண்ணீர் பற்றாக்குறை வந்தாலே நம்ம வந்து ரொம்ப நல்ல தடுமாறி போயிடுறோம் இல்லையா? சோ அப்படி நமக்கு எல்லாம் தேவையானது கொடுத்திருக்காரு. நம்ம அவரை எப்பயாச்சும் நினைச்சிருக்கோமா? அவர் நினைக்கிறது கிடையாது. அதுக்கு ஒரு நன்றி நம்ம சொல்றது கிடையாது. அப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் பரமபிதா அந்த வாத்சல்ய பாவத்துல இருக்காரு. என் குழந்தை அப்படின்ற பாவத்துல இருக்காரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு திரும்பி பாத்துறாதா அப்படின்ட்டு இல்லையா? சோ நம்ம அவங்களுக்கு நன்றியோடு இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அவருக்கு நன்றி தெரிவிக்காமல் உபயோகித்தோம் என்றால் அது நம் தீவிரமான சுயநலம் தானே. அப்ப நம்ம திருடர்கள் தானே அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ ஒருவன் முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால் அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். நான் ஏன் பகவானுக்கு சமர்ப்பிக்கணும்? ஏன் நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிடுறேன், நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு பொருள் வாங்கி சமைச்சு நான் ஏன் அவருக்கு வைக்கணும்? நானே சாப்பிட்டு போறேன். ஓகே, அப்ப அதுக்கு உண்டான கர்மிக் ரியாக்ஷன்ஸ் நானே அனுபவிக்கின்றேன். என்ன அது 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 5 அறிவுள்ள விலங்கு கொண்டாலும் சரி, ஓரறிவுள்ள ஒரு தாவரத்தை கொண்டாலும் சரி, அதோட இம்பாக்ட் வேணா அந்த இன்டென்சிட்டி வேணா கொஞ்சம் வேரி ஆகும். ஆனா கர்மிக் ரியாக்ஷன்ஸ் என்னவோ சேம் தான் இல்லையா? அந்த அந்த உயிர் போகும்போது அது ரொம்ப அலறலோட இருக்கு, அதோட இம்பாக்ட் இருக்கும். ஆனா இந்த பழங்கள், காய்கறிகள் அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்குதான் வந்து நம்ம என்ன பண்றோம்? இந்த பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுனால அதுலயும் அவர் நமக்கு நல்லதுதான் பண்றார். அதுல வரக்கூடிய கர்மிக் ரியாக்ஷன்ஸ் நல்லிஃபை பண்ணி, ஏன்னா நமக்கு தான் கையால சாதத்தை எடுத்து வாயில வச்சு மென்னு விழுங்கி அதுக்கப்புறம் செரிமானாயி இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனா பகவான் அப்படி அல்ல. தன்னுடைய பார்வையின் மூலமாகவே வந்து அவர் என்ன பண்றார்? அந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கின்றார். நம்ம வாய் மூலமா சாப்பிடுறத பகவானுடைய பார்வையின் மூலமாக இவர் எடுத்துக்கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ அவருடைய திருப்திக்காக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அங்க நமக்கு
எந்த ஒரு பந்தமும் இல்ல. நான் என்னோட திருப்திக்காக செயல்படுறேன் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பலனை நான் அனுபவித்துதான் ஆக வேண்டும் இல்லையா? சோ அவருடைய திருப்திக்காக செயல்பட்டேன்னா மத்த பௌதிகமான பந்தத்துல நான் விடுபட்டு இருப்பேன். மருத்துவர்கள் வெவ்வேறு நோயாளிகளுக்கு வேற வேற விதமான பரிந்துரைகள் செய்யறாங்க. அதுல யாரு மிகுந்த பற்றுதலால் பகவானையே புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவான சட்டம் அல்ல. ஆக்சுவலா நம்ம பாக்குறோம் ஒவ்வொரு நோயாளிகளுக்கு ஏத்தது போல நம்ம வந்து பாத்தீங்கன்னா மருந்து வகைகள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். எல்லாரும் பகவான் வந்து எல்லாருக்கும் வந்து பாரபட்சம் இல்லாதவர், ஓகே. ஆனா அதே சமயத்துல ஆஹ் யாருக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், யாருக்கு வந்து ஆஹ் என்ன என்ன சொல்றது, நாம அவர்கிட்ட எப்படி சரணாகதி பண்றோமோ அந்த பாவத்துல அவங்க வந்து நமக்கு பிளெஸிங்ஸ் பண்றாங்க, ஆசீர்வதிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ வீட்டுல வந்து குழந்தை வந்து அம்மா கிட்ட வந்து அம்மா எனக்கு சாதம் போடு பசிக்குதுன்னு சொல்லுது, அம்மா சாதம் போடுறா. அதே சமயத்துல வீட்டோட வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேக்குறாரா, தாயி பிக்ஷாந்தேகின்னு வந்து நிக்கிறாரு. அப்ப அவங்க சாதம் போடுறாங்க. ஆனா 2 பேருக்கும் இருக்கிற அம்மா ஒரே மாதிரி பாவமா, அவங்க 2 பேருக்குள்ள இருக்கக்கூடிய பாவம் ஒண்ணா? சொல்லுங்க. இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. இருக்க மாதாஜி. இருக்கிற மாதாஜி. என்ன 2 பேருக்கும் என்ன அவங்களுடைய 2 பேருக்குமே தான் சாதம் போடுறாங்க. ஆனா அங்க 2 பேருக்கும் அவங்களுக்கு என்ன வேறுபாடு? இங்க தாய்மை உணர்வு அதிகமா இருக்கு. என் குழந்தை இல்லையா? மகனுக்கு போடுறாங்க, அங்க வந்து தர்மம் கருணையோட போடுறாங்க. ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க அதனால தேங்க்யூ மாதாஜி. ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க அதனால அவங்க கருணையோட போடுறாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா என் குழந்தைக்கு நான் பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக்கா வரும், இயல்பு அப்படின்னு பாக்கணும். சோ அதுதான் அப்படி ஒரு உணர்வுல இருக்கக்கூடிய பகவானுக்கு நாம வந்து எப்படி ஒரு நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்சந்தே சர்வகில் பிஷகி புண்ணியதே தேத்வ அகம்பாபா ஏ பச்சந்தியாத்மகாரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதுனால பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகின்றார்கள். அதனாலதான் ஒரு தடவை வந்து ஒருத்தர் கேட்கிறார், நீங்க என்ன வெஜிடபிள்ஸ்ல கூட தான் வந்து உணர்வுகள் இருக்குன்னு பாக்குறோம், ஆனா அந்த உணர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேறுபாடுகளுடையதாக இருக்கு. விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை காட்டிலும் வெஜிடபிள்ஸ்ல இருக்கக்கூடிய உணர்வுகள் வேறுபாடு இருக்கு. அப்ப நீங்க வந்து வெஜிடேரியன் தானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு வந்து ப்ரோபர் சொல்வார், நோ நோ, நாங்க வெஜிடேரியன்ல, நாங்க கிருஷ்ணடேரியன். கிருஷ்ணர் என்ன பிரசாதம் எடுத்துக்கிற அவர் ஆசீர்வதித்த அந்த பிரசாதத்தை தான் நாங்க எடுத்துக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம பகவானுக்கு அர்ப்பணம் செய்ததுல இருந்து சாப்பிடுறதுனால அதுலயும் நம்மளுடைய பலனுக்காக தான் பகவான் சொல்லியிருக்காருங்க. பாவங்கள்ல இருந்து விடுபடுறோம். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறத சமைச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்னு அவருக்கு பண்ணிட்டு சாப்பிடுறதுல என்ன ஒரு கஷ்டம் நமக்கு இல்லையா? தெரிஞ்சு நம்ம சில சமயம் பண்ண மாட்டோம். அதுதான் நம்மளுடைய கர்மா. இன்னும் நான் எத்தனையோ பிறவை எடுத்து அவரை போடணும்னு பாக்குறோம். சோ பக்தர்கள் பாவங்கள் அற்றவர்கள். ஏன்னா எப்பவும் கிருஷ்ணமயமாக இருக்காங்க. அவங்களுடைய சாப்பிடுற விஷயங்கள், அவங்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து கிருஷ்ணமயமாக இருக்கு. தன்னுடைய புலனுகர்ச்சிக்கான விஷயங்களை செஞ்சாங்க அப்படின்னாக்கா அவங்க அது வந்து மிகவும் பாவகரமானது அப்படின்னு பாக்குறோம். 3 விதமான யஜ்ஞங்களை செய்யறாங்க பக்தர்கள். என்னென்ன? ஜபம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அவருக்கு நிவேதனம் செய்தத பிரசாதமா எடுத்துக்கிறது. இந்த 3 விஷயங்களால அவங்க தூய்மை அடைகிறாங்க. கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது இல்லையா? நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இது பண்ணதுக்கும் அந்த கிருஷ்ண பாவத்துல நம்ம பிரசாதம் செய்து கிருஷ்ணருக்காக நான் இது பண்ணிருக்கேன்னு செஞ்சு அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை சாப்பிடுறதுக்கும் அந்த அந்த இனிமை என்னன்றது தெரியும். மாதாஜி பிரபுஜி உங்களுக்கு கொஞ்சம் மியூட் பண்ணிக்கங்க. நான் இன்னைக்கு பிரபு இது பண்ணலையா? அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்பட்ட தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகிறது. இதைதான் நம்ம பார்த்தோம், அந்த யாக சக்கரம் அப்படின்ட்டு இல்லையா? சோ வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, தேவர்களை திருப்திப்படுத்தணும், எல்லா வர்ணமும் எல்லா ஆசிரமத்தை சேர்ந்தவர்களும் யஜ்ஞம் செய்யணும். அந்த யஜ்ஞத்தின் மூலமாக தேவர்கள் திருப்தி அடைந்து அவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த செல்வங்களை கொடுக்கணும். அதை வச்சு நாம நம்மளுடைய வாழ்க்கையை நடத்தணும், அது பகவானுக்கு சமர்ப்பிக்கணும்.
கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வ கதம் பிரம்ம நித்தியம் யக்ஞே பிரதிஷ்டிதம். விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிடமிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வெற்றுள்ளார். சோ பகவான் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக, நம்ம எந்த யஜ்ஞம் செய்தாலும் விஷ்ணு பகவானுக்கு தான் ஆவிர் பாகம் கொடுப்போம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இந்த இது திருப்பி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத்துல தக்ஷன் வந்து தன்னுடைய பெண் வந்து சிவபெருமான வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அவருடைய விருப்பத்துக்கு மாறாக. அது இல்லாம அவர் என்ன பண்றாருனாக்கா அவரை அவமானப்படுத்துன்றதுக்காக தொடர்ந்து யஜ்ஞங்கள் செய்யும்போது சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய ஆகுதி கொடுக்கறது கிடையாது, அவிர்வாகம் கொடுக்கறது கிடையாது. அதே சமயத்துல விஷ்ணுவை வந்து அவர் திருப்திப்படுத்துவார். சோ அதுல இருந்து அவர் எப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருக்கார், தன்னுடைய மருமகன் தான் இருந்தாலும் அவர் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கார். ஏன்னா அவர் வந்து அவரை பிடிக்கல, அவர் வந்து ஒரு சுடுகாட்டோட இதுல இருக்கார் அப்படி இப்படின்னு. பகவான் சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தோட அதிபதி. தமோகுணத்தோட அதிபதினாக்கா நான் என்கிட்ட தமோகுணம் அதிகமா இருக்கா அப்படி அல்ல அவரு. இந்த தமோகுணத்துல ஆட்கொள்ளப்பட்ட ஜீவாத்மாக்களை அதுல இருந்து வெளியில கொண்டு வந்து கிருஷ்ண பக்தியில சேர்க்கறதுதான் சிவபெருமானுடைய ஒரு உன்னதமான செயல் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த பூத கணங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறியாமையில மூழ்கின்னு இருக்காங்க. சோ அவங்களையெல்லாம் அதுல இருந்து விடுவித்து கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும்ன்றதுக்காக, அதனாலதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்ந்த வைணவர், முதல் தரமான வைணவர் அப்படின்றத பாக்கணும். அவர் ஜீவாத்மாவும் கிடையாது, பகவானுடைய தன்மையிலும் கிடையாது, இரண்டுக்கும் நடுவுல இருக்கார் சிவபெருமான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உண்மையான சிவபக்தர்கள் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆவாங்க கிருஷ்ணரோட இதுக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இந்த யாக சக்கரம் பார்த்தோம் இல்லையா, உயிர்வாழிகள் அவங்களோட வாழ்வாதாரம் என்ன, உணவு. அந்த உணவு வந்து எப்படி உற்பத்தி செய்யப்படுகின்றது, மழையினால. அந்த மழை வந்து எதை சார்ந்து இருக்கு அப்படின்னாக்கா யஜ்ஞங்கள் செய்யறது. யஜ்ஞங்கள் எங்கிருந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து நம்ம செய்யணும், வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சோ வேதங்கள் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா பரமபுருஷ பகவான், வேதேஷ சர்வேர் அகம் வேத வேத்யோ. சோ அவர்கிட்ட இருந்துதான் வந்து வேதங்கள் உருவாக்கப்படுகின்றது. அவரே வேதமாக இருக்கார், வேதங்களால புரிந்து கொள்ளப்பட வேண்டியவரும் பகவானே அப்படின்னு பாக்குறோம். சோ பகவானை திருப்திப்படுத்த நாம என்ன செய்யணும், நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாமத்தை சங்கீர்த்தனம். கீர்த்தனம்னா நம்ம தனியா பண்றது, சங்கத்தின் கூட இருந்து சேர்ந்தது வந்து ரொம்ப உத்தமம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு நீங்க வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஜூம் இதுல பண்ணலாம். நமக்கு டெம்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில 3:30 மணிக்கு நீங்க எப்போ டெம்பிளோடது ஓபன் பண்ணாலும் 3:30 3, ஏன்னா பக்தர்கள் வெளிநாடுகள்லயும் இருக்காங்கன்றதுக்காக அப்படி இருக்கு. 3:30 கூட நம்மளுடைய லிங்க் ஓபன் ஆயிடும். அதுல நீங்க பார்த்தா தெரியும், எல்லாரும் அவ்வளவு தூரம் பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்ணிட்டு இருப்பான். சோ பகவானை திருப்திப்படுத்துறது கலியுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா நாம ஜபம் பாக்குறோம். சோ மழை, தானியங்கள், பசு புல் பகவானுக்கு சமர்ப்பிக்கிறது, பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ளுதல், சக்தியை பகவானின் சேவையில் ஈடுபடுத்துதல். நம்ம நல்ல திடமா இருக்கும் போதே நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை உடல் செய்யுது. அந்த சமயத்திலேயே நம்ம என்ன பண்ணணும், பக்தி மார்க்கத்துல பக்தி துண்டு பண்ண ஆரம்பிச்சிடணும். வயசு ஆயிடுத்து அப்படின்னாக்கா நம்ம நினைப்போம் இதெல்லாம் பண்ணணும்னு, ஆனா உடல் ஒத்து வராது. அதனால நம்மளுடைய சக்தியை இளம் வயதிலே சொல்லுவாங்க இல்லையா, இப்பயே எதுக்கு ட்ரை பண்ற, பக்தி இன்னும் வயசு இருக்குல்ல அப்படின்னு. அடுத்த க்ஷணம் என்ன ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. அதனால என்ன ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை பகவானுடைய இதுல உபயோகப்படுத்தணும். அனைத்து யாகங்களிலும் சிறந்தது சங்கீர்த்தன யாகமே. ஏவம் பிரவர்த்திதம் சக்கரம் நானு வர்த்தயதி அகாயோர் இந்திரியாராமோ மோகம் பார்த்த சஜீவதி. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இம்மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கின்றான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றது. என்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறது மட்டுமே என்னுடைய வாழ்வின் நோக்கம் அப்படின்னு இருந்தோம்னா அந்த வாழ்வு பலனற்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுள் இருந்து தோன்றியவை அப்படின்னு பாக்குறோம். எப்படி பகவான் நித்தியமானவர், அவர் அப்படியே இருக்காரு அப்படின்னா அதே மாதிரி வேதங்களும் இருக்கு. அவருடைய மூச்சுக்காற்று அப்படின்னு பார்க்கணும். யாகங்கள் மிகவும் அவசியம் இல்லையெனில் மிகவும் பாவகரமான வாழ்க்கை வாழ்ந்து புலனுகர்ச்சியில் ஈடுபட்டு மனித வாழ்க்கை வீணாகிவிடும் இல்லையா. நம்ம ஏன் இந்த பக்தி மார்க்கத்தை மத்த ஜீவராசிகளுக்கு சொல்லப்படல? ஏன்னா இந்த மனித இதுதான் வந்து மனித வாழ்க்கையில தான் வந்து நம்ம பக்குவம் அடைகின்றோம். அதனால பக்தி தொண்டு பண்ண முடியும் இதுல முழுமையாக. ஆனா மற்ற இதுல வந்து பண்ண முடியாது. நம்ம சொல்றோமே நவவித பக்தி தொண்டு, அது அனைத்தையும் இந்த இதுலதான் நம்ம பண்ண முடியும், மனுஷ ரூபத்துல.
மத்த ரூபத்துல வந்து நாம வந்து முழுமையாக அதை செய்ய முடியாது. அப்படி அந்த அந்த ஞானம் கிடைக்கலன்னா நம்ம அது வீழ்ந்து விடுவோம் அப்படின்றத பார்க்கணும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். யாக சக்கரம். யஸ்த்வ ஆத்மரதேர்யேவ ஸ்யாத் ஆத்ம யாராவது கரெக்டா 10 மணி வந்துச்சுன்னா சொல்லிடுங்க. ஆத்ம திருப்தஸ்ச மானவ ஆத்மன்யவேச்ச சந்துஷ்டஸ்தஸ்ய காரியம் ந வித்யதே. ஆனால் மனித பிறவியை தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. ஏன்னா இது திருப்பி குழப்பமா இருக்கே அப்படின்னு தோணலாம். இப்ப பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, பிரம்மச்சாரி பக்தர்கள், தன்னை முழுமையாக பகவானுக்காக அர்ப்பணம் செய்து கொண்டவர்கள் நம்ம பாக்குறோம். நமக்கு வந்து ஸ்வதர்மம், நம்ம அதுக்கப்புறம் பரோதர்மம், 2 விதமான தர்மங்கள் இருக்கு. இப்ப வந்து ஒரு குடும்பத்துல இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்ன செயல்கள்லாம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எப்போ ஒருத்தவங்க முழுமையாக பகவானுக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து தனியாக சேவை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாக்குறோம். நம்ம கூட பாக்குறோம், ஒரு பக்தர் வந்து பகவான் இடத்துல வந்து பக்தி தொண்டு பண்ணணும்னு கேட்கும்போது அவருக்கு ஒரு டவுட் வருது. நான் வந்து ஒரே பையனாச்சு என்னுடைய அம்மாக்கு, நான் வந்து உனக்கு சேவை பண்ணணும்னு வந்துட்டா என் அம்மாக்கு நாளைக்கு அவ வந்து உடம்பு முடியாம இருக்கா, நாளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அவளுடைய ஈமக்கிரியைகள்லாம் யாரு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு பகவான் இடத்துல. பகவான் சொல்றார், நானே வந்து என்னுடைய, ஏன்னா நீ எனக்காக சேவை பண்ற இல்லையா, அப்ப நான் தானே அந்த கடமையை பண்ணணும், அதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். சோ எவ்வளவு தூரம் பகவான் பக்த வச்சலனாக இருக்கார் அப்படின்றத நாம இங்க புரிஞ்சுக்க முடியும். சோ மனித பிறவியை தன்னுணர்வுக்காக உபயோகித்து, தன்னுணர்வுனா என்ன, நான் யார், இந்த வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்ற அந்த உணர்வு, தன்னுணர்வுக்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து, எனக்கு மத்த வேற எந்த விஷயமும் வேண்டாம், பக்தி முண்டே போதும், எனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுவே சந்தோஷம், தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க தன்னுணர்வை பெற்று விட்டார்கள் அல்லவா. நான் வந்து பகவானுடைய அங்கம், அவரை திருப்திப்படுத்துறது மட்டுமே என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் அப்படின்னு இருக்கும்போது அவங்க அந்த செயல்கள்ல மட்டும் இருக்காங்க. நைவ தஸ்ய கிருதேனார்த்தோ நாக்ருதேனஹ கஷ்சன ந சாஸ்ய சர்வபூதேஷு கஷ்சித் அர்த்தவ்ய பாஸ்ரயஹ. தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. இத்தகைய கடமையை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை. அவங்களுக்கு உண்டானதா பகவான் ஆல்ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. சோ யாரு இந்த நிலையில உயர்ந்த நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கு தனியாக கடமை செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா அம்மா அப்பா பார்க்கணும், அவங்களுடைய கடைசி காலத்துல நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும், இல்ல வேற ஏதாவது செயல்கள், அந்த மாதிரியான தனிப்பட்ட கடமைகள் எதுவுமே கிடையாது. அவங்க வேற எந்த ஜீவராசிகளும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கிருஷ்ண உணர்வில் முழுமையடைந்து பூரண திருப்தி அடைந்து தன்னை உணர்ந்தவனுக்கு கடமைகள் எதுவும் இல்லை அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். தஸ்மாத் அசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சர அசக்தோ ஹ்யாச்சரன் கர்ம பரம் ஆப்னோதி பூருஷஹ. எனவே செயலின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகின்றான். எனக்கு இதை செஞ்சா பின்னாடி இது வரும் அப்படின்ற ஒரு பார்வை இல்லாம எவன் ஒருவன் செயலை செய்கின்றானோ அவன் பகவானுடைய பதத்தை அடைகின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்படி ஞாபகப்படுத்த சொன்னீங்க. எஸ் மாதாஜி, இந்த ஸ்லோகத்தோட முடிச்சிருவோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அப்படிப்பட்டவர்கள் எப்படி செயல்படுகின்றார்கள், பலன்களில் பற்றில்லாமல் கடமைக்காக தகுந்த வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணருக்காக செயல்பாடுல இருக்காங்க. இப்ப 2வது நடுவுல இருக்க நடுவுல இருக்கிறத பார்த்தா என்ன தெரியுது உங்களுக்கு, சொல்லுங்க பாக்கலாம். நடுவுல இருக்க போட்டோ என்ன தெரியுது உங்களுக்கு, என்ன புரியுது, யாராவது டக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம். யோகிகளா இருக்கிற மாதிரி இருக்கு, யோகிகள் ஞானிகள். ரொம்ப கிட்டத்துல வந்துட்டீங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அடிமொழி நம்ம இந்த பரம வம்சாலியா அந்த பகவத்கீதை உபாசனா யார் சொன்னது, விஷ்ணு பிரபுவா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து குரு சீட பரம்பரை, பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை. இதை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்ரீகிருஷ்ணர் அவரிடத்துல இருந்து பிரம்மதேவரத்துல இருந்து அவருடைய மகனான நாரதருக்கு இடத்துல இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாசதேவர், அடுத்து மத்வாச்சாரியர், அந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கும் இல்லையா. இப்படி குரு சீட பரம்பரையின் மூலமாக உயர்ந்த ஞானங்கள் செயல்படுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே.
20வது ஸ்லோகத்தோட முடிப்போம். கர்மனைவ ஹி சம்சித்தம் ஆஸ்திதா ஜனகாதய லோக சங்கிரகம் ஏவாபி சம்பஷ்யன் கருத்தும் அர்ஹசி. ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். ஜனகர் ராஜ ரிஷி இல்லையா, ஒரு மன்னர் இருந்தாலும் தன்னுடைய கடமையில இருந்து அவர் வழுவாமல் இருந்தார். அது போல மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறதுக்காகவாச்சும் நீ உன்னுடைய கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்ற. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा. மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. முதல் நாள்ல இருந்து அட்டெண்டன்ஸ் அப்படியே குறைஞ்சிட்டே வருதோன்னு ஒரு ஃபீலிங், வேற ஒன்றும் கிடையாது. இத நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். சரி, எல்லா 18 பேர் இருக்கிறாங்க மாதாஜி இன்னைக்கு. 18 பேர் இன்னும் கம்மியா தெரியல மாதாஜி. நமக்கு முதல்ல அதிகமா இருந்தாங்க இல்லையா? இதெல்லாம் கம்மியா கிருஷ்ணமூர்த்தி இருக்காங்க பிரபு மாதாஜி. எப்படிதான் இருக்காங்களா? 10 சரி, நாள் 12 பேரோ 13 பேரே இருந்தாங்க மாதாஜி. அப்படிங்களா? சரி, ஓகே. ஆமா. சரி, எல்லாரும் பாத்தீங்கன்னா நான் நிறைய தடவை சொல்லிட்டேன் உங்களுக்கு, பேரு நீங்க போடுறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி TAM எப்படி சிவகாமி மாதாஜி போட்டிருக்காங்க அது போல நீங்க உங்களோட பேரை மாத்திக்கங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், காலையில மங்களார்த்தி அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒன்றும் நீங்க பண்ண வேணாம். காலையில 4:15க்கு எந்திரிச்சா கூட போதும். ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அந்த இதை ஓபன் பண்ணிட்டு நீங்க ஒரு ரவுண்ட் சாண்டிங்க. நீங்க ஒண்ணுமே பண்ணலனாலும் அட்லீஸ்ட் அதுல யாரெல்லாம் இருக்காங்க இல்லையா அவங்களோட இதெல்லாம் பாருங்களேன். அவங்கள பார்க்கும் போதே நமக்கு ஒரு அந்த ஸ்ரத்தை உருவாகும். அதனால எல்லாரும் ஹரே நாளைக்கு கிருஷ்ண மாதாஜி. நானும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. அவங்க ஒரு நரசிம்ம ஆர்த்தி, துளசி ஆர்த்தி ஒவ்வொருத்தவங்க பாடுவாங்க இல்லைங்களா? பண்றாங்க இல்லையா? 28ஆம் தேதி நாளைக்கு அழகா நம்மளோட இருக்கு. தமிழ், நாளைக்கு நம்ம தமிழ்ல இருக்கவங்க தான் தமிழ் லாங்குவேஜ் 6 அஷ்டகம் பாடுவாங்க, பிளஸ் 10 அபராதங்கள் பாடுவாங்க ஆன்லைன்ல. எவ்வளவு தூரம் பிரபுஜி பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ப்ரோஆக்டிவா இருக்காரு பாருங்க. ஆன்லைன்ல தானே அப்படின்னு விடல, நம்மளையும் அதுல இன்க்ளூட் பண்றாரு. அப்போ இப்ப நீங்க அந்த இது பாத்தீங்களா, கௌரங்க குரூப்ல பாத்தீங்களா, தமிழ்ல மட்டும்தான் இருக்கிறதுலே கம்மியான பேரு 2 பேர். இன்னைக்கு 12 பேர் நம்ம attendance. ஆமா, முதல் நாள் 3 பேரு, இன்னைக்கு 12 பேரு. நம்மளுடைய பக்தர்கள் அந்த ஆன்லைன்ல வராங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா பேரு மாத்த தெரியல அவங்களுக்கு. ஆக்சுவலா அதுக்குதான் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி இப்ப கிளாஸ்ல வர பிராக்டிஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மங்களார்த்தி அட்டன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம பேர் மாத்த ஆரம்பிச்சிரும். அதனால நாளைக்கு என்ன பேரு போடுறீங்க மாதாஜி? இப்ப உங்களுக்கு முன்னாடி இப்ப குமுதாரவி மாதாஜின்னு இருக்குல்ல, அங்க போயிட்டு ஆமாங்க. கிளிக் பண்ணிட்டு அதை டச் பண்ணீங்கன்னா, உங்களோட பேரை டச் பண்ணீங்கன்னா ரீநேம்னு வரும். அப்போ ரீநேம்ல முன்னாடி போய் TAM தமிழ் அப்படின்னு வச்சுக்கோங்க. தமிழோட ஷார்ட் ஃபார்ம் இருக்குல்ல, TAM.com. மாதாஜி இப்ப ரீநேம் பண்ண வராது மாதாஜி. அவங்க போகும்போதே போயிடும். இல்ல ஒரு நாள் பண்ணுங்க மாதாஜி. ஃப்ரைடே அன்னைக்கு இப்ப போனேன் பண்ணுங்க, நானு. குமுதாரவி மாதாஜி பண்ணுங்க, எல்லாருமே பண்ணுங்க. பண்ணுங்க. ஆனா பண்ணிட்டு அது save மாதாஜி பண்ணிட்டு ஆயிட்டு. மாதாஜி அதுதான் ஆயிட்டு. யாரு சொல்றீங்க? பெண்ணரசி மாதாஜி இல்ல ஆயிடுச்சுல மாதாஜி. ஆயிடுச்சு மாதாஜி. பண்ணுங்க குமுதாரவி மாதாஜி, எல்லாரும் ட்ரை பண்ணுங்க பாக்கலாம். எத்தனை பேர் இருக்கும்? 18 பேர். பரவாயில்ல, ஒரு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, பண்ணுங்க பாக்கலாம். நாளைக்கு எல்லாரும் நீங்க ஜாயின் பண்றீங்க. தமிழ் லாங்குவேஜ்ல மட்டும்தான் இருக்கிறதுலே கம்மியான பக்தர்கள். எப்படி பண்றது? எவரியன் போயா? இல்ல, உங்களோட பேரு இருக்கா இல்லையா? மாதாஜி பார்ட்டிசிபென்ட் காலையில 3:30க்கா 4 மணிக்கா மாதாஜி? 4:30 மணிக்கு. 4:30 மணிக்கு மங்களார்த்தி. சரி 4:30 மணிக்கு தான். 4:30 மணில இருந்து 5 மணி, அரை மணி நேரம். சரிங்களா? சரி மாதாஜி. சரி நீங்க நாளை காலுக்கு எந்திரிச்சு இது பண்ணாலும் போறோம். குமுதரவி மாதாஜி பார்ட்டிசிபென்ட்ஸ், உங்களோட பார்ட்டிசிபென்ட் கீழே தெரியுதா போன்ல? மாதாஜி ஃபர்ஸ்ட் மியூட், ஸ்டார்ட் வீடியோ, சாட், பார்ட்டிசிபென்ட் சொல்லிட்டு நம்பர் 18 காமிக்குதுங்களா? எனக்கு எல்லாம் தெரியலையே. போன்ல கீழ என்ன மாதாஜி காமிக்குது? ஸ்கிரீன் ஷேர் மத்தவங்க பண்ணுங்க மாத்துங்க. ஸ்வர்ணா மாதாஜி எல்லாரும் மாத்துங்க பாக்கலாம். TAM போட்டா போதும்ல பேருக்கு முன்னாடி? ஆமா, TAM தமிழ் போட்ட போதும். சண்முக சுந்தரம் பிரபு பண்ணிட்டாங்க. சண்முக சுந்தரம் பிரபு ரொம்ப நாளா நம்பர் இருக்கு, எல்லாரையும் பார்த்து. ஓகே, நான் முதல்ல பேர் மாத்துறேன்ப்பா. இந்திரிஷா, குமுதரவி மாதாஜி பண்ணிட்டீங்களா? வாவ், சோமா, எல்லாம் நிறைய பேர் மாத்திட்டீங்க. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ணமூர்த்தி பிரபு தினமும் மங்களார்த்தி அட்டன் பண்ணுவாரு. அட்டன் பண்ணிட்டு எனக்கு மங்களார்த்தியோட தரிசனம் வந்து போட்டோ அனுப்பிச்சு விட்டுருவாரு. நான் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன். ஏன்னா நான் இங்க பிசிக்கலா வந்து டெம்பிள் போறதுனால எனக்கு வந்து ஃபுல்லா ஆன்லைன்ல இருக்க முடியாது. அவங்க எனக்கு வந்து காலையில அனுப்பிச்சு விட்டுருவாங்க பகவானுடைய தரிசனம். ஒரு வாரம் பாத்துரு மாதாஜி நானு. ஓ ஆனா பேர் ஹரி ஹரி போல். அதை கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க. பெரிய விஷயம் தெரியுமா, ஒரு நாள் பாக்குறதே பெரிய விஷயம் மாதாஜி. இந்த நான் குழந்தைகள் சாஸ்திர இருக்காங்க. ஆஹ் குழந்தைகளுக்கு அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஆரத்தி காமிக்கிறாங்க. குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் அவங்க வேர்ட்ல உம் பாடிட்டே பாடிட்டு இருக்காங்க. அதுதான் நான் சொல்றேன், நீங்க பார்க்க முடியும் பாருங்க அதுல எல்லாம். ஓகே, வைண்ட் அப் பண்ணலாமா? குமுதரவி மாதாஜி மாத்தவே இல்லை, மத்தவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க மேக்ஸிமம். தமிழ் குமுதாரவின்னு போட்டிருக்கேங்க மாதாஜி. மாதாஜி அது நீங்க சாட்ல போட்டீங்களா? போட்டிருக்கீங்க, நேமே மாத்தணும் மாதாஜி. நீங்க சாட்ல போட்டிருக்கீங்க அந்த மாதிரி. நீங்க அந்த பார்ட்டிசிபென்ட் இருக்கா இல்லையா, இங்க பாருங்க 1 2 3 4வது ஐகான் எடுங்க. 4வது ஐகான். மத்தவங்க போலாம், கிளாஸ் முடிஞ்சிருச்சு, போறவங்க போலாம். மியூட் இங்க பாருங்க அந்த சிம்பிள் இருக்குல்ல மாதாஜி, மெசேஜ் சாட்ல இப்ப போட்டீங்களா, அது பக்கத்துல பாருங்க, சாட்டுக்கு பக்கத்துல 2 பொம்மை மாதிரி இருக்கா, பார்ட்டிசிபென்ட். 2 பொம்மை மாதிரியா? சாட் மாதாஜி பண்ணுங்க. மோர் இருக்கு மாதாஜி, அந்த மோரை கிளிக் பண்ணுங்க. 3 டாட் இருக்கு இல்லையா மொபைல்ல? ஆமா, ஓகே. அந்த மோர்ல கிளிக் பண்ணுங்க. செட்டிங் போறதுங்களா? மாதாஜி அது அங்க வேற எங்கேயும் போனீங்கன்னா எடுத்துட்டு போவோம் மாதாஜி. 15 இருக்கு பாத்தீங்களா? டோட்டல் நம்பர் 15 கீழே தெரியுது பாருங்க. சரி, இப்ப எப்படி எத்தனை பேர் இருக்காங்க மாதாஜி? குமுதா மாதாஜி இங்க பாருங்க, நம்மளுடைய அதை கிளாஸ்ல நான் கைட் பண்றேன் மாதாஜி. மெசேஜ் பண்ணீங்களா? மெசேஜுக்கு முன்னோட்டி உள்ளது போல்டு. ஓ குமுதா மாதாஜி, நம்ம கிளாஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க சொன்னீங்கல்ல முன்னாடி 18 பேர், இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? 18 பேரு. இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? தெரியுதுங்களே. இப்ப நீங்க முதல்ல எப்படி பார்த்து கண்டுபிடிச்சீங்க, அதே மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். சரி, ஓகே, பாருங்க. விஷ்ணு பிரபு 15 பேர் இருக்காங்க. அதுல அதை கிளிக் பண்ணுங்க. அந்த 15 பேரை டச் பண்ணுங்க. என்ன தெரியுது? டச் பண்ணீங்களா 15 பேரை? நம்ம எல்லாம் தமிழ், ஆமா தமிழ் போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட். அதுல உங்க பேர் கிளிக் பண்ணுங்க மாதாஜி. குமுதரவி மாதாஜி உங்க பேரை கிளிக் பண்ணுங்க. ம் அது முன்னாடி போய் ரீநேம் கொடுங்க. ஓகே ஓகே, ரீநேம் கொடுத்துக்கங்க. சரிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. சரி, நான் கிளாஸ் எண்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம் மங்களாத்துல எல்லாரையும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.